ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஜலதோஷத்தை சரி பண்ணுறதுக்கான ஒரு சிம்பிள் கஷாயம் தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை, மிளகு, அஜ்வைன், துளசி, கொஞ்சம் மஞ்சள் தூள். தண்ணி சூடானதுக்கப்புறம் ஒரு வெத்தலையை நான் இதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் துளசி, ஓமம் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா மிளகுத்தூள். இந்த 5 பொருளும் சேர்த்து தான் இந்த கஷாயத்தை ரெடி பண்ணணும். இதை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் ஆகிறது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம்.